எங்கள் வீட்டு குட்டியான கார்டன் பற்றி தான் நம்ம இந்த வ்ளாகில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் ஓமை இலைன்னு சொல்லுவாங்க. அந்த செடி தான் இந்த பாட்டில் இருக்குது. இந்த ஓமை இலை வந்து நம்ம ஃபீவரு, சளி, தொண்டை சளி அதுக்கெல்லாம் வந்து ஓமை இலை வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வந்து கஷாயம் மாதிரி ஏதாச்சும் வச்சு கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து குரோட்டன்ஸ் மாதிரி. இது பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல. பட் இது எங்கள் பாட்டி வச்சது. இது அவங்க எல்லாருக்குமே தெரியும். இது அலோவேரா. அலோவேரா வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கு ரொம்ப எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த அலோவேரா ஜெல்லை ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, இதை இந்த ஜெல்லை வந்து அப்படியே எடுத்து பச்சையாகவே சாப்பிடுவாங்க. இது வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு பொருள். ஸோ இது கூட சாப்பிடுவாங்க. இது பாருங்கள், இதோட ரூட்லாம் எவ்வளோ பெருசாக இருப்பாங்க. இந்த செடியோட ரூட்லாம் இதுதான் மல்லிகை செடி கொடி. மல்லிகை கொடி இது பூ பூக்களை கொடி எல்லாமே படர்ந்து இருக்கு. இதுதான் வந்து மாங்காய் மரம். இது வந்து பங்கனபள்ளி. இது ஒரு மாம்பழ வெரைட்டி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காய் எல்லாமே பறிச்சிட்டாங்க. அப்படியே வந்தீங்கன்னா பழாமரம் இங்கே நிறைய பழாமரம் காய்ச்சிருக்கும். இங்கேயும் நம்ம அலோவேரா செடி பார்க்கலாம். அப்புறம் வந்து எங்கள் வீட்டு வாசலில் என்ட்ரன்ஸ்லேயே இந்த மரம் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு மரம், சூப்பர்பான ஒரு வியூ. அப்படியே இந்த மரத்துலேருந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு போனீங்க அப்படின்னா எலுமிச்சை மரம் இருக்கும். இங்கே பாருங்கள், அழகாக எலுமிச்சை பழம்லாம் காய்ச்சிருக்கு. எலுமிச்சை மரம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கொய்யாக்காய் மரம் கூட இருக்குது. பாருங்கள், ட்வின்ஸ் கொய்யாக்காய் அழகாக இருக்குது. இது மாதுளம்பழம் செடி. பட் வந்து இதில் வந்து மாதுளம்பழம் இப்போ காய்க்கிறதில்ல. முன்னாடி குட்டி குட்டியாக காய்க்கும், இப்போ காய்க்கிறதில்ல. பாருங்கள், அது பின்னாடியே வேப்ப மரம். இந்த மாதிரி சுற்றி மரம் செடி கொடிலாம் வீட்டில் சுற்றி இருக்கிறத வாசி நமக்கு வந்து ஒரு நல்ல பியூரான ஹைஜீனிக்கான ஒரு ஹேர் நமக்கு வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஹெர்பலான காற்று நம்ம சுவாசிக்கிறத வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம இருக்கலாம். இந்த மாதிரி சுற்றி மரம் இருக்கிறதுனால ஹெல்த்தியாக நம்ம இருக்கலாம். ஏன்னா சிட்டி சைடில் எல்லாமே வந்து பொல்யூஷன் இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி சுற்றி மரங்கள் இருக்கிறதுலாம் ரொம்ப ரேர் ஆகிட்டு இருக்கு. பட் நம்ம வீட்டை சுற்றி மரங்கள் வைக்கிறத வச்சு பியூரான சுத்தமான காற்று நம்ம சுவாசிக்கிறதுல நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். ஸோ எல்லார் வீட்லேயுமே நம்ம மரங்கள் வைங்க. மரம் செடிகள்லாம் வச்சு பாருங்கள், காற்று அடிக்குது. பாருங்கள் எப்படி காற்று அடிக்குது. இது
இது ஒரு கீரை வகை. இந்த கீரை வகை பேர் வந்து தவசி முருங்கைன்னு சொல்லுவாங்க. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இங்கே வீட்டு வாசலே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு தென்னம்பிள்ளை இருக்கும். இது ஒரு குரோட்டன்ஸ். இங்கே ஒரு செடி. இங்கே ஒரு தென்னை மரம் இருக்குது வீட்டு வாசல்லையே. இந்த பூச்செடியும் ரொம்ப அழகான ஒரு பூச்செடி. இது வந்து நந்தியாவட்டைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, தப்பாக சொல்லுங்க, சாரி. இந்த பூ ரொம்ப அழகாக நிறையா எப்போதுமே இந்த பூலாம் வந்து பூத்தே இருக்கும். நான் வெளியில் காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. அதே மாதிரி இந்த பூ எப்போதுமே எங்கள் வீட்டில் பூத்தே தான் இருக்கும். நிறையா இருக்கும் இந்த பூ, ரொம்ப படர்ந்து இருக்கும் இந்த மரம். அடுத்து அப்படியே நீங்கள் இங்கேருந்து முடிச்சுட்டு இங்கே வந்தீங்கன்னா, இங்கே வந்து இது ஆரஞ்சு மரம். இதுவும் காய்ச்சிட்டு இருந்த மரம் தான். அது சீசனுக்கு காய்க்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, காட்டுறேன். இதோ காய்ச்சிருக்கு பாருங்க. இது வந்து ஆரஞ்சு, சாத்துக்குடி ஆரஞ்சு. இங்கேருந்து அப்படியே வந்தீங்கன்னா தென்னம்பிள்ளை, வாழை மரம் இதெல்லாமே இருக்கும். இங்கேயும் உங்களுக்கு தென்னம்பிள்ளை தண்ணி போயிட்டுருக்கு பாருங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு குட்டியான கார்டன். இது மாதிரி உங்கள் வீட்லேயும் நிறைய செடி மரம்லாம் வச்சு நிறையா வந்து பிளான் பண்ணுங்கள். இப்படி பிளான் பண்ணுற வசி உங்களுக்கு நான் சொன்னது தான். நல்ல காற்றை சுவாசிக்கலாம். இயற்கையான சூழ்நிலையில் வாழ்கிறது உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லதான ஒரு விஷயந்தான். ஸோ எல்லோரும் வீட்டில் வந்து பிளான் பண்ணுங்கள் இயற்கையாக. அதனால் எல்லாருமே இது மாதிரி செடிங்கள்லாம் வீட்டை சுற்றி வைங்க. மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.